போன பதிவில் சிவபுராணத்தில் 6வது வரி வரையும் நம்ம பார்த்தோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது 7, 8, 9, 10 வரிகளுடைய பொருளும் விளக்கமும் பார்ப்போம். பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க. பிஞ்சகன் கொள்ளுபவன் சிவன் பெய்கழல்கள் வீரக்கழலை அணிந்துள்ள திருவடிகள். பிஞ்சகந்தன் கொள்ளுபவன் சிவன். எண்ணங்கள் என்னும் கொதிப்பு மனிதனின் உள்ளத்தில் ஓயாமல் உண்டாகிக் கொண்டே இருக்கும். அவ்வெண்ணங்களை நிறைவேற்ற பிறவிகளும் பெருகிக் கொண்டே போகும். எண்ணங்களுக்கு வலிவு கொடுப்பது ஆசை. ஆசையே வேகம். அருள் வாய்க்கும் இடத்தில் அஞ்ஞானம் அகல்கிறது. ஆசை அறுபடுகிறது. மனது நசிகிறது. மனதற்ற நிலையில் பரமனது சந்நித்தியம் திகழ்கிறது. எனவே தான் மாணிக்கவாசகர், பகவானே, என்னுடைய மனதில் இன்று வரை நிறைய ஆசைகள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த ஆசைகளை வராமல் செய்துவிடு. ஒரு ஆசை நிறைவேறினால் மற்றொரு ஆசை மனதில் உண்டாகிறது. முடிவே இல்லாத ஆசையால் துக்கம் உண்டாகிறது. நம்மில் ஆசையை அழிக்கவே முடியாது. பகவான் அனுக்கிரகத்தால் மட்டுமே அழிக்க முடியும். எனவே தான் மாணிக்கவாசகர் ஈசனிடம் பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க என்கிறார். புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. சேயோன் தொலைவில் இருப்பவன். யாருக்கு தொலைவில் இருப்பவர்? தன்னை வணங்காதவர்க்கு. அப்படியென்றால் வணங்குபவருக்கு இரத்தின ஒளியாய் தெரியும் ஈசன் வணங்காதவருக்கு தொலைவில் இருப்பாரா? பாகுபாடு பார்ப்பாரா? வணங்குபவர் வணங்காதவர் என்று? இல்லை, நம் ஈசன் அப்படி செய்வதல்ல. வணங்காதவருக்கு அவர் விறகில் தீ போல், பாலில் படு நெய் போல் பக்குவப்படுத்தி தன் திருவடியில் சேர்த்து கொள்கிறார். அதனால்தான் ஈசன் சுடுகாட்டை தனக்கு இருப்பிடமாக கொண்டுள்ளார். தன்னை வணங்குபவர் வணங்காதவர் அனைவரையும் ஆட்கொள்ளும் பொருட்டு சுடுகாட்டை தனக்கு இருப்பிடமாக கொண்டுள்ளார். நாம் மரணத்தில் இருந்து மோட்சம் அடைவதற்கு அமிர்த சொரூபமாகிய சிவனாரிடம் இருந்து நாம் விலகலாகாது. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. கரம் குவிவார் கைகூப்பி வணங்குபவர். சிரம் தலை. சீரோன் செம்பொருள் சிவம். பொருள்: கைகளை கூப்பி வழிபடுபவர் உள்ளத்தில் மகிழ்ந்து இருக்கும் மன்னனுடைய கழல்கள் வெல்லட்டும். தலை தாழ்ந்து வணங்குபவர்களை மிக உயர்ந்த நிலைக்கு ஓங்க செய்யும் பெருங்குணம் வாய்ந்தவனுடைய கழல்கள் வெல்லட்டும். திருச்சிற்றம்பலம்.